நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம இந்த இதை ஃபிட்டிங் வாட்டர் ஹீட்டருக்கு லைன் போட்டு இங்க பாருங்க. இந்த பைப்ல இருந்து இங்க வந்து லைன் எடுத்து இங்க பாருங்க, இதுக்கெல்லாம் பீஸ் கொடுத்து கரெக்டா இங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதனால பாத்தீங்கன்னா நம்ம இது கரெக்டா இது பண்ணி போட்டுருக்கோம். இது பாருங்க, இது சுடுதண்ணி போறது இது பண்றது பாருங்க. இது வந்து பச்சை தண்ணி மேல போயிட்டு நமக்கு வந்து வாட்டர் ஹீட்டருக்கு இங்க வந்து இதுல வந்து லாக் பண்ணிக்கலாம். இது வந்து இன்லெட் வாட்டர் வந்து உள்ள போகுது. இது வந்து சுடுதண்ணி வருது. சுடுதண்ணி வந்து பாத்தீங்கன்னா இது இதோட 10 லிட்டருங்க, கிறிஸ்டல் பிளசன்ட். ஓகே, இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா சிபிவிசி இதுல வந்து இப்படி இது போட்டு இங்க இது பண்ணி இது எல்லாமே பண்ணிட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா சுடுதண்ணி வந்து குடிக்கிற மாதிரி இதுதான் இன்னைக்கு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் கைஸ். இது வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு சிம்பிளா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேலை இருந்துச்சு கைஸ். இதுதான் நம்மளுடைய ஒர்க். இன்னைக்கு வாட்டர் ஹீட்டர் வந்து நம்ம ஃபிட் பண்ணது. ஓகே கைஸ், இன்னொரு வீடியோ பார்க்கலாம். சுவிட்ச் பாக்ஸ் நம்ம வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைன் வருது. இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து மோட்டருக்கு ஒரு லைன் வருது. இந்த இது பாத்தீங்கன்னா அங்க வந்து மெயின் கண்ட்ரோல் வருது. பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சொப்னி பாஸ்ட் வாட்டர் அந்த பைப் போட்டு பாத்தீங்கன்னா 2.5 ஸ்கொயர் வயர் போட்டு வந்து இங்க வந்து நம்ம வச்சிருக்கோம் கைஸ். இது வந்து பியூஸ் 14 பிளக் வச்சு நம்ம வந்து பண்ணிருக்கோம். இதுல வந்து டைரக்டா பாத்தீங்கன்னா ஹீட்டர் வந்து இப்படி டைரக்டா சரிக்கலாம். ஓகே கைஸ்.